அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ வந்து ஏற்கனவே நான் வந்து கிளியை காட்டியிருந்தேன். ஆஃப்ரிக்கன் கிளி 5. இப்போ அதுக்கப்புறம் 6 முட்டை இட்டுருக்கு. உள்ள கிடக்கு பாருங்க, தெரியுதா? 6 முட்டை. இந்த ஓரத்தில் 2 கிடக்கு. நம்ம முட்டையை கையை வைக்கக்கூடாது. வச்சாச்சுன்னா அந்த முட்டையை வந்து அந்த கிளி வந்து அடை காக்காது. அதனால் 4 முட்டை தெரியுது, 2 முட்டை ஓரமாக இருக்குது. 6 எக்கு வச்சிருக்கு பாருங்க. இப்போ வந்து இதுதான் பேடு, இதுதான் பேடு. ஏற்கனவே முட்டையிட்டு குஞ்சு பொறிச்சு அது வந்து ஒரு 3 மாதம் 2 மாதம் ஆயிட்டு. இப்போ 2வது முட்டை இட்டுருக்கு. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல்லை கிளிக் பண்ணுங்க. நம்ம வந்து எப்போதுமே தண்ணியை துப்புரவாக வைக்கணும். இந்த பாருங்க முட்டையை 6 முட்டை தெரியுதா? இந்த பாக்ஸை இது பண்ணி காட்டுறேன் பாருங்க. 6 முட்டை கிடக்கு, 6 எக்கு கிடக்கு பாருங்க. 3 4 5 6 எக்கு கிடக்கு.